தோணிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் சொல்லிட்டேன். ஓகேங்க, வாங்க வண்டி எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். அம்மா போயிட்டு வரோம்மா, பை, லவ் யூமா. டைம் எவ்வளோ ஆச்சுன்னா ஈவினிங் 5 o'clock ஆச்சுங்க. எங்கே கிளம்பிட்டோன்னு வந்து பண்ணால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கவாசாக்கி பைக் சர்வீஸ் சென்டருக்கு தான் கிளம்பிட்டோம். எந்த பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோன்னு வந்து பண்ணால் நம்ம வெர்சஸ் 1000 தாங்க. இந்த பைக்கை தான் எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பண்ண போகிறோம். அண்ட் வந்து பண்ணால் அடுத்த ரைடும் வந்து பண்ணால் இந்த பைக்கில் தான் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். எனக்கும் வந்து பண்ணால் அந்த ஆர்வம் நிறையவே இருக்குது. அதாவது ஃபஸ்ட் அப்டேட் சொல்லிடுறேன். அதுதான் வந்து பண்ணால் எங்கே போகிறோன்னு சொல்லி ஒரு க்ளூ தரேங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க. மோட்டோ விளாகிங்கே பேண்டுங்க அந்த ஸ்டேட்டில் வந்து பண்ணால் நம்ம ஆல்ரெடி நிறைய ஃபைன் கட்டியிருக்கோம். அண்ட் வந்து கட்ட போகிறோங்க. ஏன் வந்து பண்ண இப்போ ரைடு போகிறோம்ல, எப்படி பார்த்தாலுமே ஏதாவது சொல்லி நம்மகிட்ட இருந்து காசை வாங்கிடுவாங்க. இருக்கிறதுலேயே ஹைலைட்டான விஷயம் என்னென்னு வந்து பண்ணால் மோட்டோ விளாகிங் பேண்டு இப்போ அந்த ஸ்டேட்டில், அதுதான் இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். அண்ட் வந்து உங்களுக்கு வியூ வந்து இந்த வாட்டி கொஞ்சம் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து பண்ண மோட்டோ விளாகிங் செட்டப்பில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அந்த செட்டப்பில் இருக்கும்போது வந்து பண்ண கீழேருந்து தெரிகிற மாதிரி இருக்கும். அண்ட் வந்து பண்ண பெருசாக